சரி சொல்லுங்க, என்ன பாடல் கேக்குறீங்க? எந்த விருப்ப பாடல் ஒலித்து விட்டது மேடம். நதிக்கரையோரத்து நாளல்களே ஒலித்து விட்டது. ஒலித்து விட்டது. அடுத்த பாடலோட என்ன இணைத்துக் கொள்ளுங்க. சரி சரி, நன்றி நன்றி நன்றி. விஜயலட்சுமி இணைந்திருக்கின்றார். ஸ்ரீராமன் ஸ்ரீதேவி அந்த பாடல் வேண்டுமென்று உடப்பு சொல்லாவையில் இருந்து அருள்மொழி வலிமை போல அவர் தானம் இயற்றியை கேட்டுக்கொண்டிருப்பதாக நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கிறேன் என்று பருத்தித்துறையில் இருந்து நல்ல பிள்ளை என்று பாத்தீங்களா, அழகான படம் எல்லாம் போடுவாங்க. என்ன பாடல் வேண்டுமென்றெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்களே பாடலை போடுங்க, நான் ரசிப்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் கேட்டு ரசிப்பார். அதே போல சரவணர் இமயம் கண்டேன் இந்த பாடல் வேண்டும் என்று கேட்கின்றார். இப்ப நாங்க வந்து கலினிலா ஆடினாள் அந்த பாடலை உங்களுக்காக தருகின்றோம். Mm-hmm.